ஹாய் எவ்ரி ஒன், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம அன்பாக்சிங் பண்ண போகிற வீடியோ என்னென்னா ஒரு ஸ்பெஷலான வீடியோன்னு கூட சொல்லலாம், ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோன்னு கூட சொல்லலாம். என்னன்னா லாஜிடெக் G304 கேமிங் மவுஸ். இந்த மவுஸை வந்து கேமிங் மவுஸ்ன்னு சொல்கிறத விட ப்ரொடக்டிவிட்டி மவுஸ்ன்னு கூட சொல்லலாம். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா இதில் யூஸ் பண்ணியிருக்க சென்சர், அப்புறம் ப்ரோக்ராமபிள் பட்டன்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற ஒர்க்கு அப்புறம் வந்து யூசேஜுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த மவுஸ் பற்றி தான் இப்போ நம்ம அன்பாக்சிங் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போயிடலாம். திஸ் இஸ் லாஜிடெக் G304 கேமிங் மவுஸ். இந்த மவுஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சீரீஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒயர்லெஸ் மவுஸ். இதிலே வந்து பார்த்திங்கன்னா ஒயர்டு மவுஸும் இருக்குது. இதில் இங்கே லைட் ஸ்பீடுன்னு சொல்லியிருக்காங்கல்ல, அதுக்கு என்ன ஒரு அர்த்தம்னா ஒயர்டு மவுஸ் மாதிரியே இது வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து ஃபீட்பேக் கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து சென்சார் வந்து நல்லாயிருக்கும். ஸ்டெபிலிட்டி எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மவுஸில் வந்து ஒயர்டு மவுஸ் வந்து எப்படி இருக்கோ அதே மாதிரி இந்த மவுஸ் வந்து சூப்பராக ஒர்க் ஆகும். இந்த மவுஸில் உள்ள ஃபியூச்சர்ஸ் வந்து என்னங்கிறத பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், இதுதான் லாஜிடெக் G304. என்னென்ன போட்டிருக்காங்கன்னா லைட்ஸ்பீட் ஒயர்லெஸ் கேமிங் மவுஸ். அதுக்கப்புறம் இதில் என்ன இருக்குன்னா லாஜிடெக்கோட அவங்களோட ஒரு சூப்பரான ஒரு சென்சர். அந்த சென்சருக்கு நேம் என்னன்னா ஹீரோ சென்சர். அந்த ஹீரோ சென்சர் வந்து எவ்வளோ டிபிஐயில் ஒர்க் ஆகுதுன்னா 12,000 dpi and it is lightweight. It has 6 programmable buttons, 250 hours battery life, onboard memory. It is compatible for both PC and Mac. இங்கே நம்ம வாங்கியிருக்க கலர் என்னென்னா Black கலர். ஆனால் ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா 4 கலர்ஸில் வந்து அவைலபிளாக இருக்குது. Black, ஒயிட், பர்பிள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு க்ரே கலர் மாதிரி ஒரு 4 கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த பிளாக்குங்கிறது பார்த்திங்கன்னா நான் எல்லா சிஸ்டத்துக்கும் வந்து கம்பேட்டபிளாக இருக்கும். ஒயிட் வாங்கினோம்னா கொஞ்சம் அழுக்காயிடும். அதனால நான் என்ன சூஸ் பண்ணியிருக்கேன்னா பிளாக் கலர் வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். இங்கே போட்டிருக்காங்க பார்த்திங்களா, லைட் ஸ்பீட். லைட் ஸ்பீட்னால் என்னென்னா அட்வான்ஸ்டு ஹை பர்ஃபார்மன்ஸ் ஒயர்லெஸ் டெக்னாலஜி தட் டெலிவர்ஸ் ஸ்ட்ராங் அல்ட்ரா லோ லேட்டன்சி கனெக்ஷன். அதுக்கப்புறம் இந்த ஹீரோ சென்சார் வந்து பார்த்திங்கன்னா 12,000 dpi வந்து கனெக்ட் ஆகும். 10 இன்ட்டு பவர்ஃபுல் எஃபிஷியன்சி. பேட்ரி லைஃப் வந்து 250 ஹார்ஸ். இதுக்குள்ளே வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னு வந்து இந்த பேக்கேஜோட கண்டென்ட் வந்து போட்டிருக்காங்க. என்னென்ன இருக்குன்னா ஒரு மவுஸ் இருக்கும், ஒரு ரிசீவர் இருக்கும், AA பேட்ரி ஒன்று இருக்கும், எக்ஸ்டென்ஷன் கேபிள், அதுக்கப்புறம் டாக்குமெண்டேஷன் இருக்குது. ஓகே, நம்ம அன்பாக்சிங் பண்ணலாம். உள்ளே எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். பேக்கேஜ் வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. பேக்கேஜ் அங்கிட்டு வச்சிடுறோம். இங்கே பார்த்தீங்கன்னா என்னென்ன இருக்குன்னா இந்த மவுஸ் வந்து எப்படி அந்த ஒயர்டை வந்து கனெக்ட் பண்ணுறது அப்படின்னு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு இன்ஸ்ட்ரக்ஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்புறம் வாரண்டி கார்டு எல்லாம் சேர்த்து கொடுத்துருக்காங்க. ஒரு ஸ்டிக்கர் ஒன்று கொடுத்துருக்காங்க. லாஜிடெக்கோட G சீரீஸுங்கிறதுனால ஒரு ஸ்டிக்கர் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஒரு டியூரசெல் பேட்ரி ஒன்று கொடுத்துருக்காங்க. டியூரசெல் OEM பேட்ரி ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கனெக்டிங் கேபிள். ஃபஸ்ட்டு கேபிள் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம்.
கேபிளோட குவாலிட்டி சூப்பராக இருக்குது. நைஸ், சூப்பராக. யூஎஸ்பியிலேருந்து கனெக்ட் பண்ணிக்கிற மாதிரி சூப்பராக கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம மவுஸை வந்து ஓப்பன் பண்ணலாம். வாவ், இதுதான் நம்ம லாஜிடெக்கோட G304 மவுஸ். இது பேக் சைடு சூப்பராக இருக்குது, நல்ல சூப்பர் குவாலிட்டியாக இருக்குது. இங்கே வந்து ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க, சென்சார்னு வந்து சென்டரில் இருக்குது, அவங்களோட லோகோ இதெல்லாம் போட்டிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மவுஸ் இருக்குது. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா 2 பட்டன் இருக்குது. நல்லா இருக்குது, நல்லா ஃபீட்பேக்லாம் சூப்பராக இருக்குது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளேயே வந்து டிரான்ஸ்மிட்டர், லாஜிடெக்கோட அவங்களோட டிரான்ஸ்மிட்டர். இங்கே பார்த்தீங்கன்னா ஜின்னு இருக்குது பாருங்கள், லாஜிடெக் ஜிங்கிறதுனால ஜின்னு போட்டிருக்காங்க. பேட்ரி போட்டோன்னே ஆன் ஆகிடுச்சு. லைட் வந்து சேஞ்ச் ஆகுது பாருங்கள். அந்த கலர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிபிஐயை வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்காக கலர்ஸ் வந்து, அப்போ தான் நம்ம இப்போ கேமிங்லாம் விளையாடுறப்ப பார்த்திங்கன்னா இந்த சென்சார் யூஸ் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா நல்லா பர்ஃபெக்டாக, இப்போ ஒரு கால் ஆஃப் டியூட்டி அந்த மாதிரி ஷூட்டிங் கேம்ஸ்லாம் விளையாடுறீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த மவுஸோட கேமிங் இது வந்து சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல லைட் வெயிட்டாக தான் இருக்குது, வெயிட்டெல்லாம் இல்லை, லைட் வெயிட்டாக தான் இருக்குது. அப்படி நீங்கள் வெயிட் வந்து இன்னும் ரெடியூஸ் பண்ணோன்னா இந்த பேட்டரிக்கு பதில், இது கொஞ்சம் ஹெவியாக தான் இருக்கும் இந்த பேட்ரி. இந்த பேட்டரிக்கு பதிலாக நீங்கள் வந்து AA பேட்ரி, ஒரு பிளாஸ்டிக் இதில் ஃபாயில்ஸ் மாதிரி இருக்கும், அதை யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் எக்ஸ்ட்ராவாக வாங்கிட்டு AA பேட்ரி போட்டிங்கன்னா இன்னும் வந்து வெயிட் ரிடக்ஷன் வந்து நிறைய கிடைக்கும் வந்து உங்களுக்கு இந்த மவுஸில். நல்லா, என்னோடய கை சின்ன கை தான் இருந்தாலும் பார்த்திங்கன்னா இதுக்கே வந்து பார்த்திங்கன்னா நல்லா யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குது, நல்லா பர்ஃபெக்டாக வந்து சூட் ஆகுற மாதிரி இருக்குது இந்த மவுஸ் வந்து பார்த்திங்கன்னா ஹேண்டுக்கு. ஸ்க்ரோல் பார் வந்து சூப்பராக இருக்குது, நல்லா ஸ்க்ரோல் பண்ணுறதுக்கும் நல்லா இருக்குது. கிளிக்கிங் சவுண்ட் சூப்பராக இருக்குது. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.